ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தமில்லம் வசந்தி சங்கர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஆமாங்க, டேஸ்டியான சிக்கன் கிரேவி. இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்குங்க. ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டோம்னா எந்த டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேன் வச்சாச்சு ஸ்டவ்வில். பேன் சூடாகட்டும். பேன் சூடானோன்னு பார்த்தீங்கன்னா 3 வரமிளகாய் போடுறேன். முந்திரி பருப்பு 3 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை சின்ன சின்னதாக வச்சு போட்டிருக்கேன், உடச்சி போட்டிருக்கேன். பாருங்கள், இதை நம்ம நல்லா லைட்டாக அப்படியே வதக்கிக்கணும். வதக்கிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்ச ஒன்று. அதில் பார்த்தீங்கன்னா நான் 2 தக்காளி போட்டுருவேன். 2 தக்காளியும் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுக்கணும். நாட்டு தக்காளி 2 போட்டிருக்கேன். நம்ம வந்து இப்போ இதை கிரைண்ட் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கணும். கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். நல்லா இதேமாரி இருக்கணும், நல்லா மசியணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து இது 1/2 kg. நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா நீச்ச வாசனை இருக்காது. இது ஒரு டிப்ஸு. ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே நாம் அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தெல்லாம் போடலாம். பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கணும், ரொம்ப பெருசாலாம் இருக்கக்கூடாது. வெங்காயத்தை போட்டு லேசாக வதக்கணும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் போட்டு லேசாக வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1/2 kgன்றதுனால இந்த அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை இந்த பதத்தில் லைட்டாக இதுவானவுடனே நீங்கள் 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப. சில பேர் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க, சில பேர் வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க. நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏற்கனவே காஞ்ச மிளகா வந்து 3 போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் வந்து இது போதும். லேசாக அப்படியே வறுத்து விட்டுக்கோங்க. மஞ்சத்தூளும் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்குனா போதும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாத்தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் தனியாத்தூளும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இந்த டைமில் நம்ம சிக்கனை ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கினோன்னு பார்த்தீங்க சிக்கன் எடுத்து போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி சிக்கன்லேயே வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவியிருக்கேன். அந்த ஸ்மெல் இருக்காது. உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா கலரிக்காங்க. கரம் மசாலா போட்டு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, முந்திரி, அப்புறம் வந்து இந்த பட்டை, இந்த விழுதை சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி, தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணுன்றதுனால, கொஞ்சம் வேகணுன்றதுனால 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கிட்டு வேறு பேனில் மாற்றிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக இறக்கிக்கலாம். எனக்கு வந்து ஒரு 15 மினிட்ஸ் பேனை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பேன் ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த பதம் போதும், இவ்வளோ திக்னஸ் போதும். ஏன்னா சாப்பாடுக்கு போட்டு சாப்பிட இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரெஸ்டாரண்ட் போய் தான் சாப்பிட்ணும் இல்லைங்க, வீட்லேயே நம்ம இதுமாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்லாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு நல்லது. நான் மேலே கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கிறேன். இப்போ பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டவ்வை இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.